ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆனியன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகா 2 குட்டி குட்டியாக அறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் அதை நல்லா சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த கிரேவிக்கு குட்டி குட்டி துண்டாக நறுக்கி வச்சாதான் இன்னும் நல்லாயிருக்கும். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நல்லா வதங்கணும். ரொம்ப நிறைய சுருங்கி நல்லா சாஃப்ட் ஆகிற வரை நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இன்னும் நல்லா வதக்கிட்டே இருங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வந்திருக்குது. இன்னுமே நல்ல பொன்னிறமாக நமக்கு வதங்கணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நமக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நீங்கள் சிம்லேயோ இல்லை ஆஃபோ பண்ணிக்கலாம், இல்லைனா ரொம்ப தீஞ்சு போயிடும். இப்போ 1 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கிறோம். இப்போ இதில் மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சள் தூள் சும்மா 1 சிட்டிகை போட்டுக்கிட்டால் போதும். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு கொஞ்சம் காரமாக இருந்தது இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு காரமே போதுமானது. உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா இன்னும் கூட மிளகாய்த்தூள் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு சும்மா 2 தடவை ட்ரையாக இது ரோஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். இப்போ வரலுமே அடுப்பு நீங்கள் ஆஃபில் வச்சுக்கோங்க, இல்லைனா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா தீஞ்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சமே நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு 1/2 கப் அளவுக்கு தண்ணி வேணும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. சும்மா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் ஊற்றி இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இன்னும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. ஒரு 1/2 கப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இது இன்னும் நல்லா வேகிற வரலும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண முதல்ல நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியில் வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக அழகாக வெந்திருக்குதுன்னு. நம்ம இதை வீட்டில் நம்ம டக்குன்னு ஒரு கிரேவி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது நம்ம சப்பாத்திக்கு, ரைஸுக்கு, இட்லி, தோசை எதுக்குனாலுமே சைடிஷ்ஷாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு சமயத்துக்கு வீட்டில் எந்த பொருளுமே இல்லை, வெறும் ஆனியன் மட்டும்தான் இருக்குதுன்னா இதை நீங்கள் அழகாக செஞ்சு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.